நம்ம பிரதமர் நரேந்திர மோடி பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்காக வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது பார்த்திங்கன்னா 2018 வந்து அதை செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த திட்டம் என்னென்னு பார்த்திங்கன்னா, சிறு குறு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா வருஷத்தில் 6000 ரூபாய் நிதியுதவி அளிக்கிற அரசாங்கத்தோட திட்டம்தான். இந்த திட்டத்தினுடைய பெயர் என்னென்னு பார்த்திங்கன்னா கிசான் திட்டம். இந்த திட்டத்தில் வந்து விவசாயிகளுக்கு மட்டும் வந்து முழுமையாக பயனடைய வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிதியுதவியை வந்து அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ வந்து இப்போது அந்த திட்டத்தில் 6000 ரூபாய் சொன்னேன் இல்லையா வருஷத்துக்கு, அதை எப்படி போடுறாங்கன்னா 3 தவணைகளாக வந்து டெபாசிட் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு விவசாயினுடைய வங்கி கணக்கில் வந்து டைரெக்டாக டெபாசிட் பண்ணுறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்திங்கன்னா நிறைய ஊழல்கள், விவசாயிகள் இல்லாதவங்க, ஸோ குவாலிஃபைடு இல்லாதவங்க எல்லாம் நிறைய பேர் அப்ளை பண்ணி ஸோ வந்து இதில் நிறைய ஊழல்கள் நடந்திருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த திட்டத்தை வந்து முழுமையாக வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை நான் வந்து உங்களுக்கு இப்போ பதிவாக போடுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த திட்டம் வந்து முழுமையாக வந்து நிறைய விவசாயிகளுக்கு தெரியலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு இந்த பணம் வந்து போய் சேரலை. ஸோ இதனுடைய முழு விவரமும் தெரிஞ்சிருந்தால் நீங்களும் வந்து அதுக்கு குவாலிஃபைடான விவசாயியாக இருந்தால் அதை அப்ளை பண்ணி அந்த திட்டத்தினுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த கிசான் நிதியுதவி திட்டம் யார் வந்து குவாலிஃபைடு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு விவசாயி பார்த்திங்கன்னா பயிர் செய்யக்கூடிய நிலம் வந்து 5 ஏக்கர் வரைக்கும் மட்டும் வச்சுருக்கணும். இது ஒரு குவாலிஃபிகேஷன் தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி வந்து மாநிலம் மற்றும் மத்திய அரசு ஊழியராகவோ அல்லது பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற அதிகாரி, பொதுத்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்பு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துகிறவங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியல் அமைப்பு பதவிகளில் வகிக்கக்கூடிய உலக குடும்பங்கள், டாக்டர், என்ஜினியர் மற்றும் அரசாங்கத்தில் வந்து பென்ஷனாக வந்து மாதத்துக்கு 10,000க்கு அதிகமான ஓய்வூதியம் வாங்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விண்ணப்பிக்க முடியாது. இவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ வந்து வெறுமனே பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் வந்து 5 ஏக்கர் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த வந்து நிதியுதவியை வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை வந்து எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம விஓ கிட்ட நம்மளோட பட்டா சிட்டாவுடைய சான்றிதழை எடுத்துட்டு அவர்கிட்ட கொண்டே கொடுக்கும்போது அவர் ஒரு சர்வே நம்பர் தருவார். அந்த சர்வே நம்பரை வந்து அவர் சரி பார்த்து ஒரு சர்டிஃபிகேட் தருவார். அந்த சர்டிஃபிகேட் கூட நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஃபேமிலி கார்டு, இது ரெண்டுத்தையும் வந்து லிங்க் பண்ணி வட்டார வேளாண்மை அலுவலர் இடத்துல வந்து நம்ம விண்ணப்பிக்கணும். ஸோ விண்ணப்பிக்கும் போது இந்த கிசான் நிதி உதவிக்கு வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் வழங்கப்படும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேமிலியில் வந்து 3 பேர் விவசாயம் செய்கிறாங்கன்னா அந்த 3 பேருக்குமே வந்து கொடுக்க முடியாதுன்றதுக்காக ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு மட்டும் அப்படின்றத வந்து கொடுக்கணுன்றதுக்காக அந்த ஃபேமிலி கார்டை வந்து லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் ஒரு வந்து பிரச்சனையை இப்போ வந்து விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அது என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்குலாம் வந்து அக்கௌண்ட்டில் வந்து கேஷ் வந்து டெபாசிட் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க கொடுத்துருக்க அக்கௌண்ட்டில் வந்து அவங்க போய் டைரெக்டாக பேங்க்குக்கு போய் ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணாமல் இருந்தால் உடனே லிங்க் பண்ணிக்கணும். ஸோ வந்து லிங்க் பண்ணால் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். அடுத்ததான் பார்த்திங்கன்னா என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டிசம்பர் மாதம் வரைக்கும் தான் லாஸ்ட்டு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிசம்பருக்குள்ளேயே அப்ளை பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அஸ்ஸாம், மேகாலயா, ஜம்மு காஷ்மீர், லடாக் இந்த பகுதியில் இருக்க விவசாயிகளுக்கு மட்டும் 2021 மார்ச் 31 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இது யாருக்கு முழுமையாக போய் சேரணுமோ அது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.